தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான என் ஜெகநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து வாருங்களையா. தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். புன்னகை எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. புன்னகை ஓர் அச்சில் ஓர் அளவின் சுழற்சியில் பூமியின் புன்னகை. ஐவகை நிலங்களில் ஆலாபனை புரியும் அவனியின் புன்னகை. மலையும் மலை சார்ந்தவர்கள் மலைக்க வைக்கும் அற்புத புன்னகை. தாய்தனை தழுவிய குழவி போல வாயது மூடாது வேக்க வைக்கும் மலையது தழுவிய மேக புன்னகை. கலை வடிவாய் வெண் பனியாய் காண வைக்கும் மலை அருவி புன்னகை. நிறைதரும் குறிஞ்சியின் புன்னகை. காடும் காடு சார்ந்தவைகள் இயற்கையின் இனிய புன்னகை. இல்லை இதற்கு இணை இல்லை என சொல்ல வரும் முல்லையின் புன்னகை. வயலும் வயல் சார்ந்தவைகள் வளமாய் தந்திடும் பசுமை புன்னகை. கலகலவென சிரிக்கும் நெல்மணிகளின் புன்னகை. பலபலவென நீரில் துள்ளிடும் மீன்களின் புன்னகை. மருதம் தந்திடும் புரத புன்னகை. கடலும் கடல் சார்ந்தவைகள் உடனுறை வளங்களின் புன்னகை. வானமும் கடலும் கைகோர்த்து உள்ளதை ஞானமாய் அருளும் நீலவண்ண புன்னகை. நெய்தல் பெய்திடும் நிறைவின் புன்னகை. மணலும் மணல் சார்ந்தவைகள் அனலாய் தனலாய் தகிக்கும் புன்னகை. பாலையிலும் பசுஞ்சோலையின் புன்னகை. இயற்கை சிரிக்கும் இயற்கையாக இயற்கையோடு இணைந்துவிட்டால் இயற்கை இதமாய் புன்னகைக்கும், இனிமை நலமாய் புன்னகைக்கும். உயிரினங்களில் உயிர்ப்பாய் புன்னகைப்பது மனிதமாம். உயிரினங்களில் உயிர்ப்பாய் புன்னகைப்பது மனிதமாம். உயிரும் உணர்வும் என்றென்றும் புன்னகை செறிவாய் சிறக்கும். புன்மை புரியா புன்னகை வேண்டும், பொய்மை கலவா புன்னகை வேண்டும். உண்மை அன்பாய் புன்னகை வேண்டும், உலத்தின் பிறப்பாய் புன்னகை வேண்டும். வன்மம் இல்லா புன்னகை வேண்டும், வலிமை வழங்கும் புன்னகை வேண்டும். மென்மை மிளிரும் புன்னகை வேண்டும், மேன்மை வளமாய் புன்னகை வேண்டும். முகவரி புன்னகையாம், முகவரி புன்னகையாம். முறுவல் அன்பின் முகவரியாம். அகத்தில் புன்னகை கொண்டால் அமைதி புன்னகை தவழும். இகத்தில் புன்னகை மனிதமாய் என்றும் நலமாய் இருந்திட்டால் தகவாய் செழிக்கும் புன்னகையாம். தரமாய் உயர்த்தும் புன்னகையாம். அந்த தோஷம் இருக்கிறது, இந்த தோஷம் இருக்கிறது. எந்த தோஷம் இருந்தாலும் இந்த தோஷம் இல்லை என்றால் இந்த பூமியில் வாழ்க்கை இயங்காதென்று சொல்வாராம். இந்த பூமியில் வாழ்க்கை இயங்காதென்று சொல்வாராம். அந்த தோஷம் சந்தோஷம் அதுவே தந்திடும் அனைத்தும். சந்தோஷத்தின் குழந்தை என்று சிரிப்பை சொன்னாலும் கூட வந்து மெல்ல உதட்டோரம் உருவாய் பிறக்கும் புன்னகையே சிரிப்பின் புன்னகை என்பாராம். சிரிக்கும் நாட்கள் சிறப்பாகும், சிரிக்கும் நாட்கள் சிறப்பாகும். சிரிப்பை உதிர்க்கும் புன்னகையே சிந்தை உடலை சிறக்க வைக்கும். சிரிப்பை உதிர்க்கும் புன்னகையே சிந்தை உடலை சிறக்க வைக்கும். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. ஆமாம், இயற்கையிலே அருமையான புன்னகையை கண்டிருந்தார் ஜலநாதன் ஐயா அவர்கள். என்றாலும் மனதின் மகிழ்ச்சியிலே தான் அந்த வாழ்க்கையின் புன்னகை வாயிலே வருகிறது என்று அருமையாக தந்திருந்தார் தன் கவி வரிகளிலே. சிறப்பாக இருந்ததையா மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி. அடுத்து இணைந்து